என்னுடைய அன்பு அம்மா, நீங்கள் அழுவதை கேட்டு உங்கள் பிள்ளை முருகன் உங்களுக்கு ஆறுதல் தர வந்திருக்கிறேன். நீங்கள் என் மீது வைத்திருக்கும் பாசத்தை கண்டு நான் மனமகிழ்ந்தேன் அம்மா. என்னுடைய வாக்கை நீங்கள் முழுமையாக கேளுங்கள் அம்மா. நீங்கள் என்னிடம் கேட்கும் தவிப்பு எனக்கு புரிகிறது. எல்லோரையும் போல் நான் எப்போது முருகா உன்னை கொஞ்சி விளையாடப் போகிறேன். எனக்கு மட்டும் அந்த பாக்கியத்தை கொடுக்க ஏன் இவ்வளவு காலதாமதமாக்குகிறாய்? எனக்கு அந்த பாக்கியத்தை பெற தகுதி இல்லையா என்று என் அம்மா என்னிடம் வேதனையுடன் கேட்கிறார்கள். என் அம்மாவிற்கு நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன், அம்மா இதையெல்லாம் நினைத்து கவலைப்படக்கூடாது. உங்கள் பிள்ளையாக நான் வருவேன் என்று சொல்லியிருக்கிறேன் தானே? உங்களுக்கு எந்த குறையும் இல்லை அம்மா. என்னை மகனாக பெறத்தான் நீங்கள் தவமாய் தவம் கிடக்கிறீர்களே, அந்த வரத்தை நான் உங்களுக்கு கொடுக்காமல் போவேனா என்ன? என் அம்மா கவலைப்படக்கூடாது. யார் சொன்னாலும் காதில் வாங்கி கொள்ளவும் கூடாது. என் வார்த்தைகள் மீது முழுமையாக நம்பிக்கை வைத்து என் அம்மா மனதைரியத்துடன் இருக்க வேண்டும். என் அம்மா சந்தோஷப்படும் செய்தி விரைவில் கிடைக்கும். என் அம்மாவிற்கு எல்லா குறைகளும் நீங்கி நான் மகனாக வருவேன். அம்மா, யார் உங்களை ஏளனமாக பேசினாலும் அதை முதலில் விட்டுவிடுங்கள். நான் உங்கள் பிள்ளையாக வந்து அவர்களை நான் பார்த்து கொள்கிறேன் அம்மா. உங்களுக்கு சந்தோஷத்தை தரும் வாக்கு தான் இது. என் அம்மா, நீங்கள் இத்தனை வருடங்களாக கண்ணீர் சிந்தியதற்கு நான் உங்கள் பிள்ளையாக வந்து உங்களுடைய கண்ணீரை துடைப்பேன். உங்களுக்கு தேவையான அனைத்து வேலைகளையும் நான் செய்வேன் அம்மா. நீங்கள் கவலைப்படாமல் இருங்கள். என் வார்த்தைகள் மீது மட்டும் நம்பிக்கை வையுங்கள். உங்களுக்கு எந்த குறையும் இல்லாமல் நானே மகனாக வந்து பிறப்பேன். என் அம்மா என்னை மகனாக பெற இந்த நேரத்தில் கவலையோடு இருக்கக்கூடாது. என் அம்மாவின் உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். என் அம்மா எப்போதும் சிறு புன்னகையுடன் இருந்தால் மட்டுமே இது சாத்தியமாகும். நான் உங்கள் மகனாக வருவது என்னுடைய சத்திய வாக்கு அம்மா. நிச்சயமாக இது விரைவில் நிறைவேறும். என்னை நீங்கள் எவ்வளவு பாசம் வைத்திருக்கிறீர்கள் என்று எனக்கு தெரியாமல் இல்லை. என் அம்மா என் மீது அளவில்லாத அன்பை கொண்டிருக்கிறார்கள். என் அம்மாவின் அன்பை நான் கண்டே மகிழ்ந்தேன். என் அம்மாவிற்கு குழந்தையாக